ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நைட்டியில் ரீயூஸ். இது என்னோடய நைட்டி தான். இது பார்த்திங்கன்னா ஒரு டைம் தான் போட்டிருந்தேன், கிழிஞ்சிடுச்சு. எங்கே கிழிஞ்சிருக்கு? இது பார்த்தீங்களா, தெரியுதா? கிழிஞ்சிடுச்சு. நான் கிழிஞ்சதையும் தச்சு போட்ட உடனே மறுபடியும் அந்த இதில் பிரிந்துட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் கிளாத் ரொம்ப ஒரு மாதிரி இட்டு போன மாதிரி இருந்தது. ஸோ அதனால் ரொம்ப பிரிந்து வந்துடுச்சு. இது ஒரு டைம் தான் நான் போட்டிருந்தேன். அதனால் இதை தூர போடுறதுக்கு மனசு வரல. அதனால் இது என்ன பண்ண போகிறேன்னா, ஷார்ட் டாப்பாக மாற்ற போகிறேன். நம்ம நைட் ட்ரெஸ்லலாம் பேண்ட்டுக்கு மேலே கொஞ்சம் லாங்காக டாப் மாதிரி, ஷார்ட் டாப் மாதிரி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டாப்பாக ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் வீடியோவை போடலாமே அப்படிங்கிறதுக்காக போடுறேன். பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ இது பார்த்திங்கன்னா கை, இது இன்னொரு கை. இது எலாஸ்டிக் வச்ச நைட்டி. இந்த மாதிரி முன்பக்கம் எலாஸ்டிக் வச்ச நைட்டி. அது ஒரு பக்கம் நான் பிரித்துட்டேன். எலாஸ்டிக் இருந்ததை பிரித்துட்டேன். ஸோ இன்னொரு பக்கமும் பிரித்துக்கிடலாம். ஸோ இந்த பக்கமும் பிரித்துட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பிரிக்கும்போது ஒரு சின்ன பின் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பின்னாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ ஈஸியாக கடகடன்னு பிரித்துடலாம். ஒரு இதை பிரித்துட்டாலே நம்ம கையிலேயே கடகடன்னு எல்லாத்தையும் பிரித்துடலாம். ஏன்னா நைட்டியில் கொஞ்சம் பெரிய பெரிய தையலாக தான் போட்டிருக்குறாங்க அவங்க போடும்போது. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பிரித்தாச்சு. இது லைட்டாக சுருக்கமாக தெரியுது இல்லையா? அந்த எலாஸ்டிக் வச்சுருந்த அந்த சுருக்கமாக இருக்கா, அது லைட்டாக அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிவிட்டு எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நான் போய் அயன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரி 4 மடித்து போட்டுக்கலாம். ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் போட்டுக்கோங்க. க்ளோசிங் நம்மளை பற்றி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் மேலே தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் லைன் வரைஞ்சிருக்கேன். ஸோ இப்போ கழுத்து அகலம் நான் 2.5 இன்ச் வச்சுருக்கேன். ஷோல்டர் பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு. தையலுக்கு 1/2 இன்ச்சு சேர்த்து 3.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் இறக்கம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, மேலே 1/2 இன்ச்சு, அதுக்கு கீழே வச்சு தான் மேலே வச்சு மார்க் பண்ணாமல் கரெக்டாக அந்த கோட்டுக்கு கீழே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் 5.5 இன்ச் வைக்கிறேன். ஓகே, இப்போது முன்கழுத்து இறக்கம் 5.5 இன்ச் வைக்கேன். பின் கழுத்து இறக்கம் 4 இன்ச் வைக்கேன். ஸோ இது ஒரே மாதிரி க்ளோஸாக இருக்கிறதுனால நம்ம தனித்தனியாக மார்க் பண்ண முடியாது. அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனியாக எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது முன்கழுத்து, இது பின் கழுத்து. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பின் கழுத்து ரவுண்ட் நெக் வரைஞ்சிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முன்கழுத்துக்கு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரே மாதிரி மடித்து போட்டிருக்கோம், க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பின்பக்கம் மேலே கழுத்து எது ஏறி இருக்கோ அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முன்கழுத்துக்கு கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஆம்கோல் இறக்கம் 5.5 இன்ச் மார்க் பண்ணோமா, இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் 3.5 இன்ச். மார்க் பண்ணிவிட்டு லைன் வரைஞ்சிக்கலாம். நம்ம நார்மல் டாப் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இப்போ ஒரு 1 இன்ச்சுக்கு இந்த கார்னரில் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ உடம்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் லூஸாகவே வைக்கிறேன். ஒரு 9.25 வைக்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி இப்போது ஓப்பன் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஓப்பன் ஒரு 14 இன்ச் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த ஆம்கோல் நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, 5.5 இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் இருந்து ஓப்பன் ஒரு
அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் வந்து 14 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி. அதில் பாதி, இந்த 14ல் பாதி வந்து 7 இன்ச்சு. அந்த 7 இன்ச்சில் வந்து உள் பக்கமாக இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஓப்பன் வைக்கிறதுக்கு 14 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து வெளிப்பக்கம் மார்க் பண்ணியிருக்கோம். அதில் பாதி வந்து 7 இன்ச்சு வந்து இந்த மாதிரி உள் பக்கத்தில் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த இடுப்பில் லைட்டாக அந்த பெண்டு வரும் இல்லையா, அந்த ஷேப் கொடுக்கறதுக்காக அந்த உள் பக்கம் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா, அவ்வளோதான். இப்போ வந்து அதை ஸ்கேலால் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதுதான் அந்த ஷேப் கொடுக்குறது. நம்ம அந்த ஷார்ப்பாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே லைட்டாக பெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வளைச்சி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ வந்து ஹைட் வந்து நான் எனக்கு வந்து 30 இன்ச் வைக்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ ஹைட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து 30 இன்ச் வைக்கிறேன். ரொம்ப ஷார்ட்டாக போட்டால் நல்லா இருக்கிறதுனால 30 இன்ச் வைக்கிறேன். அது வந்து நார்மலாக தான் இருக்கும். 30 இன்ச் வச்சு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு 1 இன்ச் வந்து கீழே மடிச்சு அடிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா 1 இன்ச், அவ்வளோதான். இப்போ தான் நம்ம இதை மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த 14 இன்ச்சு. ஸோ இதுலேருந்து அப்படியே லைட்டாக அந்த நம்ம 30 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் இப்படி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து கரெக்டான அளவு எல்லாம் முடிஞ்சது. இப்போ தையலுக்காக ஒரு 1 இன்ச்சு விட்டு, ரொம்பலாம் விடணும்னு அவசியம் இல்லை, ஒரு 1 இன்ச் விட்டால் போதும். 1 இன்ச் விட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக, அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வளைவு வரைஞ்சிக்கலாம். கைக்கு வந்து லைட்டாக, அவ்வளோதான். இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேல் உள்ள கழுத்து, பின்பக்க கழுத்துக்கு வந்து மேலே தள்ளி வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே கட் பண்ணிட்டோம்னா அப்புறம் இங்கே மேலே வந்து கட் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ள கழுத்துக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் கட் பண்ணிக்கலாம். நம்ம கரெக்டான அளவில் கட் பண்ணாமல் 1 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதில் வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போது உங்களுக்கு ஓப்பன் வர்ற இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணி குட்டியாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உள்ள எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் எடுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே இப்போ வந்து டாப் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ கை வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் வந்து அந்த நைட்டியில் உள்ள கை தான் எடுத்திருக்கேன். வந்து கை சுற்றளவு வந்து கொஞ்சம் லூஸாகவே வச்சுக்கலாம். நான் வந்து 6 இன்ச் வச்சுருக்கேன். ஆம்கோல் சுற்றளவு வந்து இங்கே வந்து மேலே வந்து உயரம் வந்து ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் சுற்றளவு வந்து 8 இன்ச்சு. ஓகே, இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்போ இங்கேருந்து நம்ம ஹைட்டு, கையுடைய உயரம் வந்து கீழே வந்து மடிச்செல்லாம் அடிக்க வேணாம், ஏன்னா அது கரைப்பக்கம் தான், அது அப்படியே கூட இருக்கலாம். மடிச்சு அடிக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி 1 இன்ச் விட்டுக்கோங்க. நான் கை வந்து 6 இன்ச் வைக்கிறேன்.
ஸோ ஓகே, இப்போ வந்து இங்கேருந்து இந்த மாதிரி அப்படியே வளைச்சி கொண்டு போய் இந்த இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து கரெக்டான அளவு. நம்ம கட் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச்சு மேலே தள்ளி கட் பண்ணுங்கள். அவ்வளோதான், கையும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் அடித்து திருப்புறதுக்கு நம்ம இந்த எக்ஸ்ட்ரா கீழே உள்ள கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம கிராஸ் பீஸ்க்காக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கிராஸ் பீஸ்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நல்ல பக்கத்தையும் ஒன்று போல் வச்சு தையல் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா கிராஸ் பீஸையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஏற்கனவே நான் வந்து பேக் நெக்குக்கு கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து வரைஞ்சி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதுலேயே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம அந்த கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு நம்ம அடித்து திருப்பிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல பக்கத்தையும் அந்த கிராஸ் பீஸில் உள்ள நல்ல பக்கத்தையும் நம்ம டாப்பில் உள்ள நல்ல பக்கத்தையும் ஒன்று போல் வச்சு 1/4 இன்ச்சு விட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம வந்து தையலுக்கு 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம். ஸோ 1/4 இன்ச்சு விட்டு தையல் போட்டுக்கலாம். இந்த கிராஸ் பீஸை வந்து ரொம்ப இழுத்து வச்சு தையல் போடாமல் அதே மாதிரியே வச்சு போடுங்க. அந்த லூஸாகவே வச்சு தையல் போடுங்க, ரொம்ப இழுத்து வச்சு போடாமல். ஏன்னா இல்லாட்டி ஒரு மாதிரி சுருக்கமாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டியாக அந்த ரவுண்ட் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா திருப்பி கொடுக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி மடித்து இந்த 1/4 இன்ச்சு தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து மேலே உள்ள கிராஸ் பீஸால் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அந்த தையல் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது தையல் போட்டாச்சு. இப்போது அதை அப்படியே உள் பக்கமாக திருப்பி அதை அப்படியே மடித்து வச்சு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். அந்த ஓரத்தில் இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நார்மலாக நம்ம கிராஸ் பீஸ்லாம் ப்ளவுஸ்லாம் அடித்து திருப்புவோம் இல்லையா, ஸோ அதே மெத்தடு தான். அதில் வந்து எம்மிங் பண்ணுவோம், இதில் எம்மிங் பண்ண தேவையில்லை, ஸ்டிச் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் பேக் நெக்குக்கும் நான் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து அந்த கிராஸ் பீஸ் மட்டும் கரெக்டாக ரொம்ப இழுத்து வச்சு தையல் போடாமல் அதே மாதிரியே அது போக்குலேயே வச்சு தையல் போடுங்க, லூஸாகவே வச்சு. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சுருக்கம் இல்லாமல் வரும். அதே மாதிரி கழுத்து வந்து பார்த்திங்கன்னா 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம், 1/4 இன்ச்சு விட்டுருக்கோன்னா இந்த 1/4 இன்ச்சு கேப்லேயே தையல் போட்டுவாங்க. சுற்றில ஏற்ற இறக்கமாக வந்துச்சுன்னா அப்புறம் கழுத்து வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்காது. அப்படி உங்களுக்கு வரலாட்டி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க நெக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடித்து முடிக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா 1/2 இன்ச்சு விட்டுருக்கேன் நான் தையலுக்கு. ஸோ 1/2 இன்ச்சு விட்டு தையல் போட்டுக்கிறேன். ஷோல்ட்ரு எப்போவுமே ஜாயின் பண்ணும்போது நம்ம கழுத்து பீஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம கை ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸ் வந்ததுன்னா நம்மளுக்கு கட் பண்ண முடியாது. ஸோ எப்போவுமே கழுத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த ஆப்போசிட் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். மீதி எதுனா அப் அண்ட் டவுன்ஸ் இருந்ததுன்னா எப்போவுமே ஜாயின் பண்ணும்போது கழுத்து பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி 2 ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. முடிக்கும் போது பேக் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க. இப்போ வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது கை ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கை ஜாயின் பண்ணும்போதும் எப்போவுமே சென்டர் நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணோம் இல்லையா, ஸோ அதில் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து 1/4 இன்ச்சு தான் விட்டுருக்கேன் தையலுக்கு. ஸோ 1/4 இன்ச்சு கேப்லேயே தையல் போட்டுக்கலாம். நம்ம வந்து தையலுக்கு எந்த அளவுக்கு விட்டுருக்கோமோ அது ரொம்ப முக்கியம். அந்த அளவு தான் விட்டு தையல் போடணும். அதுக்கு வந்து கூடவோ குறைவோ வச்சு தையல் போடக்கூடாது.
இப்போது பேக்கில் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். போட்டு இப்போ ஆப்போசிட்லேயே அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். கைக்கும் அதே மாதிரி தான் 2 தையல் போடணும். ஒரு தையல் போட்டு அப்படியே பேக்கில் இந்த மாதிரி திருப்பி இன்னொரு தையல் போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துலையே பேக் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கலாம். அவ்வளோதான், பேக் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் இன்னொரு கையும் ஜாயின் பண்ணணும். இப்போ நான் ஜாயின் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 கையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது உடம்பு ஜாயின் பண்ணிக்கலாம். உடம்பு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம அளவு இது பண்ணும்போது மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதே தான், அது மேலேயே இந்த மாதிரி மார்க் பண்ணி தையல் போட்டுக்கலாம். நம்ம வந்து எந்த அளவு வந்து மார்க் பண்ணி ஏற்கனவே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1 இன்ச்சு தான் தையலுக்கு விட்டுருந்தோம். அந்த 1 இன்ச்சு விட்டு உள்ளே தள்ளி மார்க் பண்ணி இந்த ஓப்பன் கிட்ட வரும்போது ஊசியை வந்து உள்ளே குத்தி இந்த மாதிரி நிப்பாட்டி வச்சுக்கிட்டு கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரிட்டனில் திருப்பி மறுபடியும் அது பக்கத்துலேயே ஒரு தையல் 1/4 இன்ச்சு பக்கத்துலேயே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே மடித்து அடிக்கிறது. கீழே வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லையா மடித்து அடிக்கிறதுக்காக. ஸோ அதை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி 1/2 இன்ச்சில் டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஓப்பன் வந்து மடித்து அடிச்சுக்கலாம். ஸோ ஓப்பனும் அதே மாதிரி தான் 1/4 இன்ச்சில் டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. டபுள் ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம சாரீலாம் ஓரம் அடிப்போம்லாம் அதே மாதிரி தான் மடித்து இந்த ஓப்பனுக்கு ஒரு 1/2 இன்ச் மேலே தள்ளி நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி திருப்பி ஆப்போசிட்டில் இந்த மாதிரி மடித்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி மடித்து தையல் போட்டுக்கலாம். இப்போது அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த ஓரத்துலையும் ஃபுல்லாக சுற்றிர தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த ஓரத்துலையும் இந்த மாதிரி இந்த சைட்லேருந்து அந்த சைடு வரைக்கும் தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு. இவ்வளோதான். இதே மாதிரி தான் ஆப்போசிட் பக்கமும். இப்போ நான் தச்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன். இது வந்து இந்த பா சைஸ் ஓப்பன் சொல்லுவாங்க இல்லையா, பா மாதிரி வருமே அந்த மாதிரி ஓப்பன். இப்போ பார்த்திங்கன்னா தச்சாச்சு. இவ்வளோதான். நைட்டி வந்து இந்த மாதிரி வேஸ்ட் ஆக்காமல் நம்ம அந்த கிழிஞ்ச இடத்த மட்டும் விட்டுட்டு மீதி இந்த மாதிரி நம்ம வந்து ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.